அனைவருக்கும் வணக்கம். டிஎஃப் லைஃப் ஸ்டைலுக்கு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் மீன் சூப் செய்ய போகிறேன். அது ஹெல்த்தியான சூப். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கின்றேன், செக் பண்ணி கொள்ளுங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல பாசிப்பருப்பு வந்து வறுக்கணும். 1 கிளாஸ் எடுத்து வைக்கிறேன், அதை இப்போ சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் இப்போ வறுத்து முடித்து விட்டேன். இந்த ஸ்டேஜில் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றுகின்றேன். மீண்டும் உங்களுடன் சந்திக்கிறேன். முதல்ல 1 ஸ்பூன் பட்டர் சேர்க்கிறேன். பட்டர் உருகியதும் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 உள்ளி, காரத்துக்கு உரைப்புக்கு 2 காஞ்ச மிளகாய், செத்த மிளகாய் எல்லாம் சேர்த்து நான் சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறேன். மிக்சியில் அடிக்க போகிறேன், அதனால் நான் முழுசாக போடுறேன். அதுக்கப்புறம் கழுவி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு அதையும் சேர்க்குறேன். சுடுறதுக்கு தேவையான தண்ணி சேர்க்குறேன். பிறகு பின்னர் திக்காக இருந்தால் சுடு தண்ணி சேர்க்கலாம். இப்போ மூடி போடுறேன். பாசிப்பருப்பு பொங்கும், கொஞ்சம் ஓப்பனாக மூடி போட்டு வைக்கிறேன். அவிந்த பிற்பாடு உங்களுடன் சந்திக்கிறேன். இப்போது பாசிப்பருப்பு அவிந்து விட்டது குழைவாக. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கிற 1 கப் மின்ட் புதினா சேர்க்குறேன். இதோட இது நீண்ட நேரம் அவிய விட தேவையில்லை. அடுப்பை நிப்பாட்டிட்டு மூடி விடுகிறேன். அத்தோடு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். இப்போது இது முடிந்து விட்டது. இனி மிக்சியில் அடித்து விட்டு உங்களுடன் சந்திக்கிறேன். இப்போ நான் அரைத்து முடித்து விட்டேன். எனக்கு வந்து இப்போது திக்காக இருக்குது. இதுக்கு தேவையான அளவு நான் சுடுதண்ணி சேர்க்குறேன். சுடுதண்ணி சேர்த்ததான் நல்லது, அதனால் சுடுதண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு மின்ட் புதினா வாசனை பிடிக்குமெண்டா, உங்களுக்கு நல்ல பச்சை கலரில் வரணுமென்று சொன்ன சூப் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கொள்ளலாம். எனக்கு இது போதும், இந்த கலர். அடுப்பை குறைத்து வைத்து விட்டு கூட நெருப்பில் வச்சா அடிப்பிடித்து விடும். குறைத்து வைத்து விட்டு 1 நிமிடம் சென்ற பின் அடுப்பிலிருந்து இறக்கப் போகின்றேன். உங்களுடன் மீண்டும் சந்திக்கிறேன். இப்போ சூப் தயாராகிவிட்டது குடிப்பதற்கு. இதோடு மிளகுத்தூள் சேர்த்து அத்துடன் கொஞ்சம் விப்ட் மில்க், இது ஃபெட் கூடியது, ஆனால் கொஞ்சம் தான் விட்டுருக்குறேன். அத்தோடு தேசிக்காய் புளியும் சேர்த்து சாப்பிடலாம். நான் இந்த சூப்பை இந்த ரொட்டியுடன் சாப்பிட போகின்றேன். நீங்களும் விரும்பிய பான் ஏதாவது சேர்த்து சாப்பிடலாம். இத்தோடு இந்த வீடியோவை முடிக்க போகின்றேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை, அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.